புவி என்னும் வெட்டாந்தரையை என் ஐம்புலன்களினால் அலங்கரித்து மனிதர்களால் சுற்றுச்சூழல் என்று அழைக்கப்படும் நான் என்னை பற்றி கவிதை வடிவில் கூறலாம் என்று ஆசிக்கிறேன். எதிர்கால சன்னதிக்கு பொன் பொருள் சேமித்து வைக்கும் மனிதனே, இயற்கையை சேமிக்க மறப்பதுமே. இயற்கையை சேமிப்பது எப்படி என்று மறந்துடாதே. மரங்களை நட்டு மண்ணை காப்பதில் தானே. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இயற்கையை நீ அழித்திடாதே. இனி வரும் காலம் குறித்து யோசிக்க தவறிடாதே. வெட்டப்பட்ட மரங்களால் வெப்பமயமானது புவிப்பந்து, துளி மழையும் நினைக்க மறுக்கிறது துயருட விழுந்தினத்தை. தொழிற்சாலை பெருகியதால் கருகி போச்சு சுவாச காற்று, பலியாகுது மரவிலங்கு. பாலித்தீன் குப்பைகளால் ஓசோனிலும் ஓட்டையிட்டு ஓயவில்லை. பட்டியலோ தொடர்கிறது நெடுந்துடலாம். தொழிற்சாலை வளர்ச்சி மண்ணில் மாசோட்டம். கண்ணுக்கு புலப்படாத கடவுளை மதிக்கிறோம். கண்ணில் காணும் விவசாயிகளை கடவுளாக மதிக்கிறோம். வளமே இயற்கை தான், அதனை நீ வளமாக்கு. பழமே இழக்காமல் புதுமையை நீ உருவாக்கு. காடாய் கிடந்த பூமி கட்டிடமாய் மாறியது. கணிப்பொறியை கடவுளாக்கி மெய்ஞானம் விளைக்கிறாயே. விஞ்ஞானம் என்ற பெயரில் விசத்தை நீ புதைக்கிறாயே. தாய்ப்பாலை கூட தயாரிக்க நினைப்பதா? பாலித்தின் பைக்குள் பூமி பந்தை புதைப்பதா? தொலைந்த இயற்கையை தொலைத்த பின் மீட்க முடியுமா? எனவே இயற்கையை நேசிப்போம், மரம் நட்டு மண்ணை காப்போம், காற்று மாசுபாட்டை தவிர்த்து உலகை மீட்போம், நோய் நொடியிலிருந்து நம்மை மீட்போம். நன்றி. அடோரிங் டு குளோபல் வித் ஃபைவ் எலமெண்ட்ஸ் வாட்டர் ஃபயர் ஸ்கை ஏர் அண்ட் எர்த் அண்ட் கால்ட் இட் ஆன் எக்காலஜி. ஆஸ் ஐ ஆம் கால்ட் எக்காலஜி, ஐ வுட் லைக் டு சே சம்திங் அபவுட் மீ டு த ஃபியூச்சர் ஜெனரேஷன். ஹோம் மேன் ஹூ சேவ்ஸ் மணி அண்ட் மெட்டீரியல்ஸ், why do you neglect to save nature? How can we save nature? Do not say and deny. By nurturing trees and protect the soil, desiring over luxurious life, do not destroy the nature, do not fail to think about the days of future. By cutting the trees, the global warmth, even the drops of the water rained due to fall destroyed the land which weeds crops. Because of the increased factories, the breathing air polluted. Wild animals dead by polluting garbage in ozone zone never ceased to have worth. Just like a seed, it continues its list. Development of factories advance in the soil. We respect God. When unseen to our eyes, the former whom we see in our eyes, respect them as God. Prosperity is nature. You fertilize it. Do not stain the strong. But innovated, the earth which was laid as forgot and become building, made computer as God. Looking the philosophy on the name of science, you so voiceless. When think to create mother's milk, buying the global in a political bag. How can we redeem the nature of after destroying it? Therefore, let us love nature, protect soil by planting trees and avoid air pollution and redeem the world. Let us save ourselves from the disease and the suffering.